Hello friends, welcome to Besties Tamil. இன்னைக்கு வீடியோவில் இந்த ஆயில் கேனை வந்து எப்படி ஒரு ஆர்கனைசராக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு 5 லிட்டர் ஆயில் கேன் எடுத்துக்கலாம். அதில் அந்த மேலே இருக்கிற அந்த பாட்டை வந்து கட் பண்ணிடலாம். ஸோ இது கட் பண்ணதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும், அதனால் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எல் ஷேப்பில் நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த முன்னாடி இருக்கிற அந்த பாட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எல் ஷேப்பில் வந்து முன்னாடி உள்ள பாட்டை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஈவனாக இல்லாத அந்த பாட்டை வந்து லைட்டாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக இருக்குது நம்மளோட கேனு. இதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள்கிட்ட சாண்ட் பேப்பர் இருந்ததுன்னா நம்ம கட் பண்ண அந்த இடத்த வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க, அப்போ நல்லா ஸ்மூத்தாகிடும். அதே மாதிரி இன்னொரு கேனையும் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி நம்ம ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் நிறைய திங்ஸ் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். உங்களோட சாப்பிங் போர்டை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில், சின்ன பிளேட் மூடி அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி தக்காளியை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஈவனாக நம்ம கட் பண்ணாமல் பின்னாடி ஒரு ஹைட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அது எதுக்கு அப்படின்னா நீங்கள் நிறைய திங்ஸ் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே மாதிரி ஒரே லெவலில் நம்ம கட் பண்ணியிருந்தோம்னா கொஞ்சம் தான் நம்ம அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் தான் ஆர்கனைஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலா பேக்கெட்ஸ் அதெல்லாம் கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் இருக்கிற இந்த வெஜிடபிள் பாக்ஸில் நீங்கள் வந்து இந்த கேனை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காய்கறிகள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து தனியாக வந்து செக்ரிகேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு குழம்பு, ஒரு சாம்பார் இல்லைனா ஒரு பொரியல் பண்ணுறீங்கன்னா அந்த சாம்பாருக்கு தேவையான காய், அதுக்கப்புறம் அந்த பொரியலுக்கு தேவையான காய்களை வந்து இந்த ஆயில் கேனில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் குக் பண்ணிவிட்டு திருப்பி கொண்டு வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த ஆயில் கேனை வந்து எப்படி ஒரு அழகான ஒரு ஸ்டோரேஜ் பேஸ்கெட்டாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயில் கேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஈவனாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். பின்னாடியும் சரி ஈவனாக அந்த பாக்ஸில் கீழே உள்ள பாட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு பழைய டிஷர்ட், பசங்களோட டிஷர்ட் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இந்த செஸ்ட்டில் இருந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு ஸ்கொயர் ஷேப் நமக்கு வேணும், அதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த கேன் மேலே வந்து இதை வந்து சுற்றி வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நம்ம ஒட்ட போகிறோம். ஸோ ஒட்டுறதுக்கு நீங்கள் வந்து க்ளூ கன் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஃபெவிபாண்ட் கூட நல்லா ஒட்டிக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் சைட் டேப் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து ஃபெவிபாண்ட் யூஸ் பண்ணுறேன். ஃபேப்ரிக் க்ளூ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா ஒட்டும். ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் வச்சு ஒட்டிக்கோங்க. சைடில் வந்து நீங்கள் வந்து இந்த நோட்டு புக்கெல்லாம் கவர் பண்ணும்போது நம்ம மடக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி மடக்கி விட்டுங்க. அப்போது உங்களுக்கு வந்து ஈவனாக இருக்கும் அந்த பேஸு. இந்த க்ளூ வந்து கொஞ்ச நேரம் காஞ்சதுக்கப்புறமா முன்னாடி திருப்பி நம்ம கொஞ்சம் லைட்டாக இழுத்துட்டு நம்ம வந்து உள்ளேயும் ஒட்டிக்கலாம். உள்ளே ஒட்டுறதுக்கு வந்து நான் டபுள் சைடு டேப் எடுத்திருக்கேன், 3mm டேப் எடுத்திருக்கேன். ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, அதுக்காக நான் அதை எடுத்திருக்கேன். நீட்டாக கொஞ்சம் நல்லா இழுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்து எடுத்துகிட்டு, ஸோ அதே மாதிரி அடுத்த சைட்லேயும் உள்ளே ஃபுல்லாக வந்து நீங்கள் அந்த டபுள் சைட் டேப் ஒட்டி ஃபுல்லாக வந்து லைட்டாக இழுத்து விட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அழகான பேஸ்கெட் நமக்கு கிடச்சிரும். இதை நீங்கள் அப்படியே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிஷர்ட்டோட ஒரு கை பார்ட் இருந்தது, அதையும் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் நான் டேப் தான் ஒட்டியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி டேப் ஒட்டிட்டு எங்கெங்கே உங்களுக்கு டேப் வேணுமோ அங்கெல்லாம் நீங்கள் டேப் ஒட்டி அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க, நல்லா ஒட்டிக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட ஆர்கனைசர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸி இது பண்ணுறதுக்கு. இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். லஞ்ச் டவல் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா உங்களுக்கு காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் ஆர்கனைஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பர்சஸ் கிளச்சஸ் எல்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ தட் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.